அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டால், இன்போர்டு அதாவது அவுட் போர்டு இல்லாமல் இன்போர்டு இன்ஜின் போட் வந்து சன் இந்தியா கம்பெனியில் வந்து ஒரு ட்ரையலுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அது எப்படி ஒர்க் ஆகுதுன்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம அவுட் போர்டு இல்லாமல் இன்போர்டில் இன்ஜின் வந்து செட் பண்ணியிருக்காங்க. போட் சைஸ் வந்து ஒரு 26 அடி போட் இருக்கும். இது சின்ன போட்டு தான். ட்ரையலுக்காக எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டேரிங் மெத்தடில் நம்ம உட்காந்து நம்ம ஸ்டேரிங் மட்டும் பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். கையில் ஆக்சிலேட்டரும் இருக்க மாதிரி இருக்கும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம கடையில் ஒரு ஆள் உட்காந்து எல்லாம் Yamaha இன்ஜின் பிடிச்சிட்டு போகிற மாதிரி பிடிச்சிட்டு போக வேண்டியதான். போட் வந்து சின்ன போட்டு இருந்தாலும் வந்து கடையாக வந்து நல்லா உட்காரணும் தண்ணியில். இத்தனை பேர் ஏறி உட்காந்து வந்து அந்த அந்த டர்பைன் அந்த ஷாஃப்ட் வெளியே வர இடத்துல வந்து இன்னும் தண்ணி வந்து எட்டல. இது ஒரு ட்ராபேக் தான். இன்னொரு ஆள் ஏறி உட்காந்து இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி கட்டுது. நல்லா கொஞ்சம் இன்னும் இறக்கமாக இருந்துன்னா நல்லா ஸ்பீடாக இருக்கும். இது ட்ரையல் வீடியோ தான். எப்படி இருக்குன்னு இதில் வர ட்ராபேக் எல்லாமே அடுத்த போட்டோட மாடலில் சரி பண்ணி கொண்டு வருவாங்க. இப்போதைக்கு தண்ணி வந்து இவ்வளோ பேர் உட்காந்து தண்ணி வந்து கடை போட்டில் வந்து தண்ணி எட்டலை. அந்த ப்ராப்பருக்கு தண்ணி எட்டலை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.